गुड मॉर्निंग स्टूडेंट्स एंड नाउ वी आर गोइंग टू डिस्कस अबाउट हाइड्रोबोरेशन हाइड्रोबोरेशन द रिएक्शन यील्ड द एंटी मार्कोनिका प्रोडक्ट एंटी मार्कोनिका प्रोडक्ट मार्कोनिका प्रोडक्ट अभी नम्बर और डबल बॉन्ड कंपाउंड हाइड्रोलिस वाटर और इलेक्ट्रो हाइड्रो वाटर पड़ेप कार्बन कार्बन डबल बॉन्ड एंत कार्बन वो हच कमिया अगे वो ओहच आडा ओके सो इत आंटी मार्कोनिका अब आपोसिटा आंटी मार्निका प्राक्ट फॉर्म आगो प्रीवियस वीडियो पातपी मार्कोनिका प्राक्ट आंटी मार्निका आंटी मार्कोनिका फ्रोल यूस पड़पर ओके डाइबोरेन रिएक्ट विद अल्किन दट इज अल्किन डाइबोरेन बी टू हच सिक्स सो ड्राई अल्किल बोरेन फॉर्म आगो ड्राई अल्किल बोरेन सो बोरेन अब पीएच थ्री बोरान वैलेंसी थ्री सो पीएच थ्री दिस बोरेन टू पीएच थ्री बोरान वैलेंसी थ्री सो अल्किन कूड डाइबोरेन रिएक्ट पण्णुम्बोळुद ड्राई प्रोपाइल बोरेन फॉर्म आगुद ड्राई अल्किल बोरेन फॉर्म आगुद सीएच थ्री सीएच टू सीएच टू थ्राइस बोरान फॉर्म आगुद इंगे ओरु हच सेर्ंदिरुक्कुम सो मीदा बोरान वंदु ऐड पण्णिट्टोम इंगे हाइड्रोजन सेर्ंदिरुक्कु इंगे कूड ओरु हाइड्रोजन सेर्ंदा सीएच टू आयिरुम सो एन थ्री पोट्टना बोरान कूड सेर्रप्प थ्री थ्राइस पोट्टिरुक्क वेंडियदुदान इन प्रसन्स आफ एनए ओएच इरुक्कुम इन प्रसन्स आफ एनए मीन अल्किल मतबड़ी एनए वोचरबा और आल्कहल फॉर्म आगुद अंत आल्कहल हाइड्रेशन आफ अल्किन मुड़ पे ओवरऑल रिएक्शन इज हाइड्रेशन आफ अल्किन हाइड्रेशन आफ अल्किन अल्किन हाइड्रेशन पड़े नमुक और आल्कहल प्रोडक्ट फॉर्म आगुद और बेस एनए वोच थ्री ओएच थ्री ओएच ग्रूप थ्री ओहचा हच टू ओ टू थ्री हच अच्छी थ्री ओहचन सर पी ओहच थ्री फॉर्म आयो थ्री ग्रूप थ्री अल्किल ग्रूप थ्री ओहच सर्द प्रोपेन ओनल फॉर्म आगे प्रोपेन ओनल फॉर्म आगे हच टू ओ टू हाइड्रोजन पेराक्साइड थ्री ओहच सो इतकूट ब्रांड ब्रेकअप इतकूट और थ्री ओहच इतकूट और थ्री ओहच आल्कहल फॉर्म आगे सो इत कष्टा नम्बर डायरेक्टा सीहच थ्री सीहच डबल बॉन्ड सीएच टू दिस इज़ अनसिमेट्रिक अल्किन फॉर्म आगे एरो मेल बी टू हच सिक्स हच टू ओ टू यूस पड़ी डायरेक्टा वाटर ऐड पड़ी बॉन्ड ब्रेकअप कार्बन ओहची कार्बन हच सो प्रोडक्ट फॉर्म आगे सीएच थ्री सीएच टू सीएच टू ओहच दिस इज़ एंटी मार्कोनिका प्रोडक्ट फॉर्म आगे मार्कोनिका प्रोडक्टना इंगे वो ओहचों इंगे वो हच सो इत आपोसिटा फॉर्म आगे डायरेक्टा और हाइड्रेशन सो डरेक्टा प्राक्ट पटरल आंटी मार्कोनिका रूल बोरेशन अभी पी टू हच सिक्स पी टू हच सिक्स मीन बोरान बी हच थ्री बोरान वैलेंस थ्री सो थ्री हच के पे थ्री अल्किल ग्रूप जॉइंट आई अल्किल ड्राई बोरिन प्रोपेन पटर अंड हाइड्रोलिसिस पड़ा हाइड्रोजन पेराक्साइड यूस पड़ी सो बॉन्ड ब्रेकअप इतकूट थ्री ओहच इतकूट थ्री ओहच बोरिक एसिड फॉर्म आदर अल्किन टू अल्किन टू और आल्कहल फॉर्म आगे अल्किन टू आल्कहल फॉर्म आदे मार्कोनिका पार्टिसिपेंट पातेपो मार्कोनिका फ्रूल अब इंपेंदा मार्कोनिका फ्रूल अद प्रोपीन वाटर यूस पड़े हच टू सूपर एपी फॉर्म आगे सीहच थ्री सीहच सेन्टर ओहच सीहच थ्री दिस मार्कोनिका फ्रूल इतनी आपोसिटा आड पड़ो कार्बन कार्बन डबल बॉन्ड दाँ वाटर आडा कार्बन कार्बन डबल बॉन्ड एंत हाइड्रोजन एंत कार्बन हच कमिया अगर ओहच हच अधिक हच कार्बन कार्बन डबल बॉन्ड आड पड़ो आपोसिटा आंटी मार्कोनिका फ्रूल पातर नेक्स्ट रिडक्शन आफ कार्बोनिल कंपाउंड सो रिडक्शन आफ कार्बोनिल कंपाउंड्स ना कार्बोनिल कंपाउंड्स फॉर्मल्डिहाइड एसिटाल्डिहाइड एसीटोन कार्बोनिल कंपाउंड्स सी डबल बॉन्ड ओ कार्बोनिल कंपाउंड्स कार्बोनिल कंपाउंड्स द रिडक्शन आफ आल्डिहाइड आर हीटोन विद लिथियम अलुमिनियम हाइड्रेट लिथियम अलुमिनियम हाइड्रेट इन प्रसन्स आफ सॉल्वेंट लाइक टीएचएफ टेट्राहाइड्रोफ्लोरोन रिडक्शन பண்ணப்புறம் ரிடக்ஷன் பண்ணும்போது ஃபாலோட் பை ஹைட்ராலிசிஸ் பண்ணா நமக்கு ஆல்கஹால் கிடைக்கும் ரிடக்ஷன் பண்ணி ஹைட்ராலிசிஸ் பண்ணா நமக்கு ஆல்கஹால் ப்ரொவைட் பண்ணும் அன்லைக் अदर ரிடூசிங் ஏஜென்ட்ஸ் such as ராணி நிக்கல் அல்லது சோடியம் அமல்கம் வாட்டர் இதுவெல்லாம் ஒரு கேட்டலிஸ்ட் அது மாதிரி இல்லாம லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைட் டசன்ட் ரிடூஸ் தி கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இன் அன்சாச்சுரேட்டட் குரூப் அன்சாச்சுரேட்டட் கார்பனல் காம்பவுண்ட்ஸ் சோ என்ன சொல்றாங்கன்னா சோ ராணி நிக்கல் राणी निकल अभी राणी निकल कैटलिस्ट सोडियम अमलगम
சோடியம் ஆல்கம் அண்டு வாட்டர், இதெல்லாம் ரிடியூசிங் ஏஜென்ட். எங்கே கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்கோ அங்கே போயிட்டு என்ன செய்யும், ரெண்டு ஹைட்ரஜன் செய்கிறோம் கார்பன் கார்பன் டபுள் பாண்ட்னா. ஸோ அங்கே போய் இந்த பாண்ட் பிரேக்கப் ஆகி இந்த கார்பன் கூட இருக்கச்சு இந்த ஒரு ஹைட்ரஜன். ஸோ ரிடக்ஷனுங்கிறது அடிஷன் ஆஃப் ஹைட்ரஜன், ரிடக்ஷன் மீன்ஸ் தட் அடிஷன் ஆஃப் ஹைட்ரஜன், ரெண்டு ஹச் டு போய் ஆட் பண்ணுறக்கூடிய தான் ரிடக்ஷனே. ஸோ லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைட் யூஸ் பண்ணுறது ஆல்டிஹைட் ஹீட்டோட ரிடக்ஷன் பண்ணோம். லிசன் பண்ணுங்கள், இந்த குரூப்பை பாருங்கள், சிஹெச் த்ரீ சிஹெச் டபுள் பாண்ட் சிஹெச் பாண்ட் சிஹெச் இருக்குது. இப்போ எல்ஐஎல்ஹெச் ஃபோர் ரெண்டு வாட்டர் இருந்துச்சுன்னா எங்கே போய் ரிடக்ஷன் ஆகணும், சிஹெச்ஓ அப்படின்னா சி டபுள் பாண்ட் ஓ ஹைட்ரஜன். ஸோ இதுதான் ரிடக்ஷன் நடத்தும். ஸோ எங்கே போய் டபுள் பாண்ட் ஹைட்ரஜன் சேருது, இதெல்லாம் ஒரு பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு சி கூட ஒரு ஹெச் ஓ கூட ஒரு சேர்ந்து, அப்போ சி என்ன ஆகும், சிஹெச் டூ பாண்ட் சிங்கிள் பாண்ட் ஓஹெச்சாக மாறிடும். இந்த எல்ஐஎல்ஹெச் ஃபோர் வந்து எங்கே டபுள் பாண்டில் போய் ஹைட்ரஜன் சேராது, வேறு எந்த கேட்டலிஸ்ட்டு இந்த நானைநீக்கல் இந்த சோடியம் அல்கம் வாட்டர் இருந்தால் என்ன செய்யும்னா இங்கே டபுள் பாண்ட்லேயே பிரேக்கப் ஆகி இங்கேயே ஹச் சேரும். எங்கே டபுள் பாண்ட் இருக்கோ அங்கே போய் ஹைட்ரஜன் சேரும். அன்லைக் ராணைநீக்கல் அண்ட் சோடியம் அல்கம் வாட்டர் மாதிரி இல்லாமல் லித்திய அலுமினியம் ஹைட்ரேட் டசன் ரிடியூஸ் தி கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் கார்பனில் காமுண்டு. ஒரு கார்பனில் குரூப்பில் ஆல்டிகேட் டபுள் பாண்ட் குரூப்ஸ் இந்த கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்குன்னா இதே ரிடியூஸ் பண்ணாது. ஸோ சிஹெச்ஓவில் இருக்கக்கூடிய டபுள் பாண்ட் ஓ தான் இங்கே ரிடியூஸ் பண்ணியிருக்குது. ஸோ டபுள் பாண்டு இருக்குது இங்கே சி டபுள் பாண்ட் ஓ, இது கார்பனில் டபுள் பாண்டு, சிஹெச்ஓ இருக்குது இங்கேயும் டபுள் பாண்ட் இருக்கு பாருங்க. ஸோ அப்போ எங்கே போய் ஹைட்ரஜன் சேர்ந்துருக்கு அப்படின்னா சிஹெச்ஓ மட்டும்தான், என்னது சிஹெச் டூ ஓஹெச்சாக மாறுது. ஸோ லிசன் ஓகே, அதே பாருங்கள் ஹீட்டோன் அசிட்டோன் எடுத்துருக்காங்க, சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ சி டபுள் பாண்ட் ஓ சிஹெச் த்ரீ. ஸோ லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் அந்த ஹெச் டூ அதாவது ரிடியூசிங் ஏஜென்ட், ரிடியூசிங் ஏஜென்ட் அப்படின்னா ஹைட்ரஜனை ப்ரொவைட் பண்ணும். ஸோ ஹைட்ரஜன் ப்ரொவைட் பண்ணுறப்ப சென்டரில் சி டபுள் பாண்ட் இருக்குல்ல, அதில் ஒரு பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு சி கூட ஒரு ஹச் ஓ கூட ஒரு ஹச் சேர்ந்து நான் ஃபார்ம் ஆகும் சிஹெச் ஓஹெச்சாக ஃபார்ம் ஆகும். சிஹெச் த்ரீ சிஹெச் ஓஹெச் பாண்ட் சிஹெச் த்ரீ. ஸோ அப்போ இந்த சிஹெச் த்ரீ சி டபுள் அந்த சி டபுள் பாண்ட் ஓவில் மட்டும்தான் போய் அது கார்பனல் குரூப்ஸ், இந்த கார்பனல் குரூப்பில் இருக்கக்கூடிய டபுள் பாண்டில் தான் ஒரு பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு சி கூட ஒரு ஹச் சேர்ந்துடும், ஓ கூட சேர்ந்தும் சிஹெச் ஓஹெச் ஐ மீன் செகண்டரி ஆல்கஹால் ஃபார்ம் ஆகுது. ஸோ லைக் தட் அசிட்டிக் ஆசிட், இங்கே பென்சோயிக் ஆசிட் பாருங்கள், இங்கேயும் நமக்கு பென்சோயிக் ஆசிட் எழுதலாம் சி சிக்ஸ் ஹச் ஃபைவ் சி டபுள் பாண்ட் ஓ ஓஹெச். எங்கே டபுள் பாண்ட் இருக்குது, இந்த டபுள் பாண்ட் இருக்குது. ஸோ சி டபுள் பாண்ட் ஓவில் தான் அங்கே போய் ஹைட்ரஜன் சேருது. எத்தனை ஹைட்ரஜன்னா ஃபோர் ஹைட்ரஜன் போய் சேருது, ஃபோர் ஹைட்ரஜன்ஸ் சி டபுள் பாண்ட் ஓருக்குலேயே. எங்கே பாருங்கள் இதில் ஒரு பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு சி கூட ஒரு ஹச் ஓ கூட ஒரு ஹச் ஆயிரும், ஏன்னா சிங்கிள் பாண்ட் சிஹெச் ஓஹெச் ஆயிரும். ஸோ எகெயின் இங்கே பாருங்கள் இந்த பாண்ட் பிரேக்கப் ஆயிரும், பிரேக்கப் இன்னொரு பாண்ட் இருக்குல்லே அதுவும் பிரேக்கப் ஆகி ஓஹெச் ஹச் இங்கே இங்கே ஒரு ஹச். ஸோ அப்போ என்ன ஆயிரும் சிஹெச் டூ மாறிடும், சிஹெச் டூ மாறிடும், சிஹெச் டூ ஓஹெச் இது என்னது ப்ளஸ் வாட்டர் எலிமினேட் ஆயிரும். ஸோ அங்கே ரெண்டு பாண்டுமே பிரேக்கப் ஆயிரும், சி டபுள் பாண்ட் ஓ இங்கே பாருங்கள் ஓஹெச் அப்படி இருக்குது, ஆசிட் இப்படி தான் எழுதணும். ஏன் ஆக்சிஜன் ஏன் அப்படி ஆசிட் எப்படி பிரிச்சிடலாம், கார்பன் வேலன்சி ஃபோரு சி சிக்ஸ் ஹச் ஃபைவ் கூட ஒரு பாண்டு அண்ட் ஆக்சிஜன் வேலன்சி டூ ரெண்டு பாண்டார் ஆக்சிஜன். ஸோ ஓஹெச் ஓ கூட ஒரு பாண்டு ஹச் கூட ஒரு பாண்டு ஓஹெச் இருக்கும். ஸோ அப்போ இங்கே தான் பாண்ட் பிரேக்கப் ஆகும், இங்கே ரெண்டு பாண்டுமே பிரேக்கப் ஆகும். இந்த பாண்ட் வந்து கார்பன் ஓ கூட இருக்குது, ஒரு பாண்ட் பிரேக்கப் ஆகி கார்பன் கூட ஒரு ஹச் சேர்ந்துடும், சிஹெச் ஓஹெச்சாக மாறிடும். நெக்ஸ்ட் இந்த பாண்டு பிரேக்கப் ஆகிட்டு ஓ கூட ஒரு ஹச் ஆல்ரெடி ஓஹெச் இருக்குது சேர்ந்தது வாட்டர் எலிமெண்ட் ஆயிரும். ஸோ இங்கே ஒரு ஹச் ஸோ சிஹெச் டூ ஓஹெச்சாக ஃபார்ம் ஆயிடுது. நாலு ஹைட்ரஜன் போய் சி டபுள் பாண்ட் ஓவில் ஆகிட்டு வருது. டைரெக்டாக சி சிக்ஸ் ஹச் ஃபைன்னு எழுதாதீங்க, சி ஹச் ஃபைவ் சி டபுள் பாண்ட் ஓஹெச்னு எழுதுங்க. நெக்ஸ்ட் இந்த குரூப்பை பாருங்கள் சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ சி டபுள் பாண்ட் ஓ ஓ சிஹெச் டூ சிஹெச் த்ரீ ஓ சிஹெச் டூ சிஹெச் எழுதிங்க, இதாக எழுதிருக்கோம். சி டபுள் பாண்ட் ஓனால் சிஓஓனா சிஓஓ ஒரு டபுள் பாண்ட் இருக்குது, இங்கே ஒரு ஓ ஓ வந்து சிஹெச் டூ பாண்டாக இருக்குது, இந்த இது கூட பாண்டாக இருக்குது. ஸோ அதேமாதிரி இங்கே என்ன செய்யலாம், பாண்ட் பிரேக்கப் ஆகும் இதெல்லாம் பாண்ட் பிரேக்கப் ஆயிடும் ஹச் ஆயிரும். ஸோ இங்கே ஒரு ஹச் ஸோ இந்த பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு ஹச்சு இங்கே ஹச் ஆயிரும். சிஹெச் டூ இது வாட்டர் எலிமெண்ட் ஆயிரும், சிஹெச் டூ இருக்கும் இந்த பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு இங்கே ஒரு ஹச்சு இங்கே ஒரு ஹச்சு மொத்தம் சிக்ஸ் ஹைட்ரஜன் சேருது. ஸோ இங்கே ஒரு ஹச்சு சிக்ஸ் ஹைட்ரஜன் சேருது. ஸோ அப்போ இது என்னது சாரி லிசன் பண்ணுங்கள் சிஹெச் த்ரீ சி சிக்ஸ் ஹச் ஃபைவ் சி சிக்ஸ் ஹச் ஃபைவ் சாரி சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ சி டபுள் பாண்ட் ஓ ஓ சிஹெச் டூ சிஹெச் த்ரீ இது எஸ்டர் குரூப். ஸோ இந்த பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு ஹெச் ஹெச் ஸோ சிஹெச் ஓஹெச் ஸோ இந்த பாண்டு பிரேக்கப் ஆகி ஹெச் ஓஹெச் ஸோ வாட்டர் எலிமெண்ட் ஆயிரும். ஸோ சிஹெச் டூ மாறும் இந்த பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு இங்கே ஒரு ஹைட்ராலிஸ் பண்ணோம், இங்கே ஒரு ஓஹெச் இங்கே ஒரு ஹெச் யூஸ் பண்ணோம், எத்தில் ஆல்கஹால் ஃபார்ம் ஆயிரும்.
எத்தில் ஆல்கஹால் 2 மோல்ஸ் ஆஃப் இது ஒரு எத்தில் ஆல்கஹால் ஸோ இது ஒரு எத்தில் ஆல்கஹால் ஃபாலோட் பை ஹைட்ராலிசிஸ் பண்ணும் ஃபாலோட் பை ஹைட்ராலிசஸ் ஸோ அந்த சாரி ஃபாலோட் பை ஹைட்ராலிசஸ் ஸோ 2 மோல்ஸ் ஆஃப் எத்தனால் ஃபார்ம் ஆகும் 2 மோல்ஸ் ஆஃப் எத்தனால் ஃபார்ம் ஆகும் ஒருவேளை ஆன்சர் இங்கேயும் கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்கும்பொழுது எதாவது எல்ஐஎல் கச்சு ஃபோர் ரிடியூஸ் பண்ணாது சி டபுள் பாண்டை மட்டும்தான் ரிடியூஸ் பண்ணும் ஓகே அதே நெக்ஸ்ட்டு என்ஏ பிஹெச் ஃபோர் லைக் தட் எல்ஐஎல் கச்சு ஃபோர் என்ஏ பிஹெச் ஃபோர்னால் சோடியம் போரோ ஹைட்ரேட் சோடியம் போரோ ஹைட்ரேட் யூஸ் பண்ணுறோம் ஸோ இங்கே ஆர் சி டபுள் பாண்ட் இருக்குது சிஹெச் டூ இருக்குது அடுத்த சிஹெச் இருக்குது சிஓஓஹெச் இருக்குது சிஓவில் இங்கே ஓஹெச் இருக்குது அது ஆசிட் எழுதியிருக்கும் ஸோ எங்கே ரிடியூஸ் பண்ணோம் ஆசிடை ரிடியூஸ் பண்ணாது உள்ள எங்கே மட்டும் ரிடியூஸ் பண்ணோம் இந்த சி டபுள் பாண்ட் ஓ சி டபுள் பாண்ட் ஓ மட்டும் என்ன ஆயிரும் சிஹெச் ஓஹெச்சாக மாறிடுது அந்த ஆசிட் இருக்கக்கூடிய சிஓ வந்து ரிடியூஸ் ஆகிறது கிடையாது இப்போ என்ஐ கச்சு போகிறோம் வேன் டூ ஆர் மோர் ஃபங்க்ஷனல் குரூப் வேன் டூ ஆர் மோர் ஃபங்க்ஷனல் குரூப்னா இங்கே ஆசிட் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குது இங்கே ஹீட்டோன்கிற ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குது ஆர் பிரசனதி மாலிகுல் லெஸ் வைக்ரோஸ் சோடியம் போரோஹைட்ரேட் யூஸ் இருக்குது ரிடியூசிங் ஏஜென்ட் ரிடியூசி மோர் ரியாக்டிவ் குரூப் ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் காம்பவுண்ட் கண்டென்ட்ஸ் ஹை கார்பனல் போத் கார்பனல் அண்ட் கார்பாக்சல் குரூப்போது ப்ரிஃபரன்ஸ்லி ரிடியூஸ் தி கார்பனல் குரூப்பு ஸோ கார்பனல் குரூப்பை மட்டும் ரிடியூஸ் பண்ணும் கார்பாக்சல் குரூப்பை ரிடியூஸ் பண்ணாது வென் டூ ஆர் மோர் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கும்போது லெஸ் வைக்ரோஸ் சோடியம் போரோஹைட்ரேட்டு ஸோ வை அது அதில் என்ன ரிடியூஸ் பண்ண முடியாது ரிடியூசிங் ஏஜென்ட் யூஸ் பண்ணுறோம் ஒன்லி ரிடியூஸ் தி மோர் ரியாக்டிவ் ரிடியூஸ் பண்ணுவோம் ஸோ இப்போ இங்கே சி டபுள் பாண்ட் ஓர்க்லேயே அதை மட்டும் ரிடியூஸ் பண்ணும் இந்த சி டபுள் பாண்ட் சிஓஹெச் இது கார்பாக்சிலிக் ஆசிட் குரூப் இது ஹீட்டோன் குரூப்பு ஹீட்டோன் குரூப்பை மட்டும்தான் கார்பன் குரூப்பை மட்டும்தான் ரிடியூஸ் பண்ணுது அதாவது சிஓ என்ன மாறும் சி டபுள் பாண்ட் ஓனா இந்த பாண்ட் இருக்குல்ல இது கூட ஒரு பாண்ட் பிரேக்கப் இங்கே ஒரு ஹெச் இங்கே ஒரு ஹெச் ஸோ சிஹெச் ஓஹெச்சாக மாறும் சிஹெச் டூ சிஹெச் டூ சிஓஹெச் அப்படி தான் இருக்கும் அது சோடியம் போரோஹைட்ரேட் ஆல்சோ ரிடியூசிங் ஏஜென்ட் லைக் எல்ஐஎல் கச்சு ஃபோர் மாதிரியே இந்த நெக்ஸ்ட் ஒன் ப்ரிப்பரேஷன் ஆஃப் கிளைகால் ப்ரிப்பரேஷன் ஆஃப் கிளைகால் அப்போ எத்திலின் எடுத்துங்க எத்திலின் ப்ரிப்பரேஷன் ஆஃப் கிளைகால் எத்திலின் யூஸ் பண்ணியிருக்கேன் பேயர்ஸ் ரியேஜன்ஸ் பேயர்ஸ் ரியேஜன்ட் அப்படின்னா ஹோல்டு டைல்யூட் அல்கலைன் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு ஹோல்டு அல்கலைன் சொல்யூஷன் ஆஃப் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னா கேமானோஃபோர் ஹோல்டு அல்கலைன் சொல்யூஷன் ஆஃப் கேமானோஃபோர் இஸ் என்ன செய்ய பேயர்ஸ் ரியேஜன்ட் கோல்டு அல்கலைன் கேமான் ஃபோர் சொல்யூஷன் அப்படின்னாவே கேமான் ஃபோரு அதான் பேயர்ஸ் ரீஜன்ட் பேயர்ஸ் ரீஜன் கேட்டால் என்ன தெரியும் ஹோல்டு அல்கலைன் சொல்யூஷன் ஆஃப் கேமான் ஃபோர் அப்படின்னா பேயர்ஸ் ரீஜன்ட் இங்கே எத்திலின் காம்பவுண்ட் எடுத்துக்கோம் சிஹெச் டூ டபுள் பாண்ட் சிஹெச் டூ ஈத்தீன் இதில் வாட்டர் ஹெச் டூ ஓ ப்ளஸ் ஆக்சிஜன் ஏஜரில் ஒரு ஓ சேருது வாட்டர் அப்படின்னா ஹெச்சு ஓஹெச் ஸோ இந்த ஒரு ஓ இருக்குது ஸோ ரெண்டு ஓஹெச் குரூப் போய் இங்கே பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு சிங்கிள் பாண்டாக மாறி ஓ கூட இந்த இது கூட ஒரு ஓஹெச் இது கூட ஒரு ஓஹெச் ஃபார்ம் ஆயிடுது H2O H2Oல ஹச்சு ஒரு ஓஹெச் இருக்கும் ஸோ இங்கே ஒரு ஓஹெச் இருக்கும் ஸோ ரெண்டு ஓஹெச்சும் போயிட்டு இதில் பாண்ட் பிரேக்கப் கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு ஒரு கார்பன் கூட ஓஹெச்சு இன்னொரு கார்பனுடைய ஓஹெச்சு ஈத்தேன் டையால் திஸ் இஸ் எத்திலின் கிளைகால் ப்ரிப்பரேஷன் திஸ் இஸ் எ எத்திலின் கிளைகால் ப்ரிப்பரேஷன் பேயர்ஸ் ரியேஜன் போட்டால் போதும் ஹோல்டு அல்கலைன் சொல்யூஷன் ஆஃப் கேமன் ஃபோர் தான் அது பேயர்ஸ் ரியேஜன் யூஸ் பண்ணுவோம் எத்திலின் கிளைகால் ஃபார்ம் ஆகும் ஹவு கன்வெர்ட் தி எத்திலின் டு எத்திலின் கிளைகால் அப்படின்னா எத்திலினை வந்து அந்த வாட்டர் இதை சொல்யூஷன் சொல்யூஷன் மீன்ஸ் வாட்டர் ஹோல்டு அல்கலைன் சொல்யூஷன் ஆஃப் கேமன் ஃபோர் இதோட சே ஆக்சிடிங் ஏஜென்ட் ஒரு ஓ ப்ரொடியூஸ் பண்ணோம் இங்கே சொல்யூஷனில் வாட்டர் இருக்கும் இப்போது ரெண்டு ஓஹெச் பை டைஹைட்ராக்சிலேஷன் ஆகி நமக்கு எத்திலின் கிளைகால் ஃபார்ம் ஆகுது ஈத்தீன் ஸோ இதே கூட எடுத்துக்கலாம் சிஹெச் த்ரீ சிஹெச் டபுள் பாண்ட் சிஹெச் டூ பேயர்ஸ் ரியேஜன் பேயர்ஸ் ரியேஜன் போட்டாங்களே சிஹெச் த்ரீ சிஹெச் சிங்கிள் பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு ஓஹெச் சிஹெச் டூ ஓஹெச் இதில் பாண்ட் பிரேக்கப் ஆகிட்டு இது கூட ஒரு ஓகச்சு இது கூட ஒரு ஓகச்சு இப்போ பேயர்ஸ் ரீஜன் போட்டுருந்தாவே போதும் பேயர்ஸ் ரீஜனாக ஹோல்டு சொல்யூஷன் ஹோல்டு அல்கலைன் சொல்யூஷன் ஆஃப் கேமன் ஃபோர் ஸோ ஐ மீன்ஸ் வாட்டர் ஆட் பண்ணும் ப்ளஸ் ஓ ஆட் பண்ணும் நீங்கள் பேயர்ஸ் ரீஜன் இருந்தாவே போதும் ஸோ ரெண்டு ஓகச்சு டபுள் பாண்டில் ஓ பிரேக்கப் ஆகிட்டு ஒரு கார்பனோட ஓகச்சு அனதர் கார்பனோடையும் ஓகச்சு சேர்த்துக்கலாம்